வணக்கம் நண்பர்களே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் பாடலினுடைய தொடக்க நிலை வரிகளிலேயே கணியன் பூங்குந்தன் ஒன்றை சொல்கிறார். சாதலும் புதுவதன்று என்று சொல்கிறார். இறப்பு என்பது இந்த மண்ணுக்கு புதிய ஒன்று அல்ல என்பது அந்த வரியின் கருத்து ஆகும். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு என்று வள்ளுவப் பெருந்தகையும் இதையே சொல்லிச் சென்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். மிக குறிப்பாக நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து உறவோடும் நட்போடும் மகிழ்ச்சியோடும் அறத்தோடும் வாழ்ந்து முடித்த தாத்தனும் பாட்டியும் விடைபெறுகிற போது தமிழ் மக்கள் அதை திருவிழாவைப் போல இறப்பை கொண்டாடி இருந்திருக்கிறார்கள் என்பதை பழந்தமிழ் இலக்கியங்களிலே பார்க்கிறோம். அது குறித்த சில சொல்லாடல்களை நாம் இன்று கவனிப்போம். பாடை கட்டுதல் என்று இன்று இருக்கிற பழக்கம் புறநானூற்றின் 286வது பாடலில் கால் கழி கட்டில் என்ற சொற்றொடரின் மூலமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நாம் பிணத்தின் மீது கோடித்துணி போர்த்துகிற மரபு இருப்பதை அதே பாடல் சொல்கிறது. வெள்ளருவை போர்த்தல் என்று சொல்லுகிறது. அருவை என்றால் துணி என்று நமக்கு தெரியும். அருவை வணிகன் இளவேட்டன் என்று அந்த நெசவாளியை நாம் அறிந்திருக்கிறோம். மாரடித்து புலம்புகிற பழக்கமும் தமிழர்களிடத்திலே இருந்திருக்கிறது. நமது நட்பிற்குரிய அன்பிற்குரிய ஒருவர் இறந்துபடுகிற போது அதனால் இதய வலி ஏற்பட்டு நெஞ்சடைப்பு வந்துவிடக்கூடாது என்பதால் இந்த மாரடித்து புலம்புகிற பழக்கம் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இது புறநானூற்றின் 237வது பாடலிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. சாவு வீடுகளிலே பறை அடிக்கிற பழக்கம் இருந்திருப்பதை புறநானூற்றின் 194வது பாடலில் ஓரில் நெய்தல் கரங்க ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப என்ற வரிகளின் வரியாக அறிகிறோம். இடுதல் சுடுதல் என்ற 2 பழக்கங்களும் தமிழர்களிடத்திலே இருந்திருப்பதை ஈமப் பெருங்காடுகள் நமக்கு சொல்லிச் செல்கின்றன. எனவே தமிழர்கள் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து விடை பெறுகிற போது அவர்களை நடுகற்களாக நிறுத்தி வைத்து வழிபட்டும் இருந்திருக்கிறார்கள். எனவே இறப்பு என்பது புதிய ஒன்று அல்ல என்பதும் மிகச்சரியான வாழ்வாங்கு வாழ்க்கை வாழ்கிற போது அவர்கள் தெய்வ நிலைக்கும் வணக்கத்திற்கும் உரியவர்களாக கருதப்பட்டிருந்திருக்கிறார்கள் என்பதும் சாதலும் புதுவதன்றே என்கிற தமிழர் நெறி உலக அளவில் உயர்ந்து நிற்பதையும் சிந்திப்போம். வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.